ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கேடி தமிழன் தருண் பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா FFWS பற்றி தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன ரிவார்ட்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னா, நம்மளுக்கு 25 கேரக்டர் கிளைம் பண்ணலாம், ஒரு எமௌண்ட் கொடுப்பாங்க, 3 க்ளோவல் கொடுப்பாங்க, நம்ம ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக தான் விட்றாங்க, அதனால் நீங்கள் போகுமான்னு சந்தேகப்படாதீங்க. நிறைய கச்சிதமாக 700K போகும், எல்லா சர்வருக்கும் போகும். நல்ல நெக்ஸ்ட் ஈவெண்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஈவெண்ட் தான் கைஸ். இந்த ஈவெண்ட்டில் அந்த பச்சை கலர் இந்த கலர் டோக்கன் எடுத்தால் தான் கைஸ் வரும். நெக்ஸ்ட் ஈவெண்ட் பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ரெடீம் கோட் தான் கைஸ். ரெடீம் கோடில் என்னது போட போகிறேன், என்ன கிஃப்ட்டு கிடைக்கும்ன்ட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன் வீடியோவில், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஈவெண்ட் என்னன்னா, இந்த பென்குயின் காட்டு இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு லாகின் ரிவார்டில் கொடுப்பாங்க. ஆனால் சாரி மன்னிச்சிக்கோங்க, அது வந்து ஃப்ரீ ஃபயர் மேக்ஸில் மட்டும்தான் வரும். நீங்கள் வேணுன்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் எடுக்கலாம். அப்புறம் இந்த பண்டில் கூட எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எதுவுமே இல்லை. அந்த ரெடீம் கோடில் வந்து இந்த அதே தான் கைஸ் கிடைக்கும். அந்த எமௌண்ட்டு 25 கேரக்டரு 3 க்ளோவல் எடுக்கிறது. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் ரெடீம் கோடு நான் போடுறேன், கோடு நதன் போடுறேன் வரணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. பாய் கைஸ்.